ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு என்னோடய கிச்சன் சேனலில் திரும்பியும் நான் வந்திருக்கேன். இத்தனை நாள் எனக்கு வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸு, கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். இன்றைக்கி நான் என்னோடய கிச்சன் சேனலில் உங்கள்கிட்ட நல்ல ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று காட்ட போகிறேன். இது எதுக்குனாக்கா நிறைய பேருக்கு இப்போ இந்த சீசனில் பனி சீசனில் நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருக்கோம். எல்லாருக்குமே சளி பிடிக்கும். எவ்வளோ மருந்து மாத்திரை டாக்டர் வைத்தியம் பார்த்தாலும் சில பேருக்கு சரியாக வராது. அதே மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப மோசமாக சளி பிடிக்கும். அதுக்காகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் ஒன்று இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துருக்குது இந்த இலையோட பேரை தூதுவளை. தூதுவளை பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, இது சின்ன சின்ன முள்முள்ளாக இருக்கும். இது கத்திரிக்கோல் இல்லாமல் அந்த மரத்துலேருந்து பறிக்க ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸு. பாருங்கள், நானே பொறுமையாக தான் பிடிக்கிறேன். ஏன்னா கொக்கி மாதிரி இருக்கும் இந்த முள். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இந்த முள் நம்ம கையில் மாட்டிக்கும், அப்படி எரியும், குத்தனா எரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இந்த இலை தான் இன்றைக்கி நம்மளோட டிப்ஸு. வேறு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸு. எதுவுமே இல்லாமல் இதை நிறைய கிராமங்களில் கிடைக்கும். டவுன் பக்கத்தில் கிடைக்க கஷ்டம்தான். அப்போயும் டவுன் பக்கத்தில் இருக்கவங்க யாருமே கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் போய் தூதுவளை பொடின்னு கேட்டால் கொடுப்பாங்க. கிராமத்து உள்ளவங்களுக்கு இதை கலப்பணி இல்லாமல் நம்ம பச்சாவே இயற்கையாகவே எடுத்து செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக இருக்குது. அதுக்காகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது காட்டுறேன். இதை நிறைய பேர் ரசம் வச்சு, நம்ம ரசம் எப்படி வைக்கிறோம், புளி போட்ட பூண்டு மிளகு எல்லாம் போட்டு ரசம் வைக்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி இதை மிக்சியில் போட்டு அதை சேர்த்து அரைச்சி ரசம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. எப்படி ஏற்பட்ட சளியாக இருந்தாலும் அறந்து போயிடும். நெஞ்சி சளி, விரட்டு இரும்பல், இந்த மாதிரி இரும்பல் உள்ளவங்க நல்லா தாராளமாக இது கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கலாம். எல்லாம் கஷாயம் கலந்து போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் ரசம் வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி கொஞ்சம் தாராளமாக ஒரு கைப்பொடி அளவை இலையை பறித்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரை போட்டு அரைச்சி சாறை எடுத்து வடிகட்டி குடிக்கலாம். இன்றைக்கி அந்த டிப்ஸு தான் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை ஏற்கனவே அலசி எடுத்திருக்கேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் மறுபடியும் அலச போகிறேன். எப்படி இதை கழுவுறதுன்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு ஏனை எடுத்துக்கிட்டு இல்லை நம்ம தண்ணி எடுத்து திறந்துக்கிட்டு இதை நம்ம கையால் மற்ற கீரைகள் மாதிரி அலச முடியாது ஃப்ரெண்ட்ஸு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கணும். ஸ்பூனால் இப்படி நல்லா, இதில் எதுவுமே தூசி இருக்கிறதுக்கு, தூசி மண்ணெலாம் படுறதுக்கு வேலை கிடையாது. ஏன்னா இது மேலோட்டமாக கொடி கொடியாக தான் போய் வளரும். இதோட பூ வயலட்டு கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா இதே மாதிரி நிறைய இலைகள் இருக்கும். நம்மளுக்கு ரெண்டு அடையாளம். இதோட பூ வயலட்டு கலரில் இருக்கும். இன்னொன்று இந்த செடியில் இலையில இருந்து அந்த காம்பு வரை முள் இருக்கும். அதை தான் நமக்கு இது இந்த இலையோட அடையாளம். தூதுவளைங்கிற அடையாளம் இது. அந்த ரெண்டு அடையாளம் தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, இப்படி நல்லா கலக்கி நீங்கள் கையில் முள் குத்திக்காமல் இப்படி அலசி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வடிகட்டி இருந்தால் வடிகட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த அலசுறதுனால கரண்டியால் அலசுறோம். ஏன்னா முள் குத்திக்கும், அதனால் அலசுறோம். அதே நேரத்தில் நம்ம அள்ளும் போது பார்த்திங்களா முள் மாட்டிக்குது. இந்த மாதிரி அள்ளும் போது நம்ம இப்படி லேசாக பொறுமையாக இப்படி அள்ளிக்கலாம். அள்ளிட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே இதை அலசி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகத்தான் நான் அலசி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரு, சின்ன ஜாடையில் போட்டால் நம்ம இந்த மாதிரி சின்ன ஜாடை எடுத்துக்கணும். பெரிய ஜாடையில் அந்த இலையை அரையாது. அதனால் இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாடையில் எடுத்து எல்லாம் பவுடர்லாம் பண்ணுறோம் பாருங்கள், அந்த ஜாடையில் தான் எடுத்து அது. அதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கையால் திணிக்க முடியாது, முள் குத்தம். அதனால் இப்படி ஸ்பூன் எடுத்துகிட்டு ஸ்பூனால் நம்ம திணித்து விடலாம். அதே அந்த ரொம்ப இந்த மேல் தண்டை பக்கத்தில் ரொம்ப முள் இருக்க பாருங்கள். நிறைய பேர் இந்த முள் எடுத்து போட்டு இது செய்வாங்க, ரசம் வைப்பாங்க, சமைப்பாங்க, கஷாயம் போடுவாங்க. முள் எடுத்து போட தேவையில்லை மிக்ஸி ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால எல்லாமே சேர்ந்து அரையும். இதோட பூவோட சேர்த்தே நீங்கள் போட்டுக்கலாம். பூவன் ரொம்ப நல்லது.
இது வந்து அதோட பூ. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பூ தான் இது. லைட்டாக இதை வந்து காஞ்சிச்சு, அதனால லைட்டாக வயலட்டு கலர் லைட்டாக இருக்குது. அதோட சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு தண்ணி நம்ம ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஒரு 100 ml அளவு மாதிரி தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும், போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது அரையும் போது அது தண்ணி ஈரப்பதங்க அதிகமாக இருக்கும், அப்புறம் அதோட சத்து இல்லாமல் போயிடும். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரைச்ச பிறகு இந்த மாதிரி தான் வரும். இந்த இலையோட இதெல்லாம் வந்து நுரையாக இருக்க பாருங்கள். நம்ம இந்த மாதிரி அழகாக வளைச்சி எடுத்துகிட்டு அதை நம்ம வந்து இப்போ ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ஸ்பூனால் இப்படி அமுக்கணும். இதே வந்து சின்ன ஒரு வயசு புள்ளோல் 2 வயசு புள்ளோல்கன்னா இதே மாதிரி ஸ்பூனால், இது வந்து மேசக்கரண்டி, இந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் கொடுத்தா போதும். சளி உடனே நின்றுடும். சளி எங்கே போச்சுன்ட்டு கேட்பீங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸு இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் இந்த சாறை பட்டது இருக்குது, அதனால் நம்ம இப்படி இந்த மிக்ஸி ஜாரை கழுவி மறுபடியும் இதெல்லாம் கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த மாதிரி இந்த முள், இந்த அதோட வேறு, இந்த காம்பு எல்லாமே அரைச்சி அதோட இது தான் இது சக்கை மாதிரி இருக்க பாருங்கள். இது மாதிரி வடிகட்டாட்டி நம்மளால் குடிக்க முடியாது, தொண்டையில் சிக்கிக்கும், சுத்தமாக குடிக்க முடியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, இது தூதுவளை சாறு. ஒரு வயசு புள்ளனா இந்த அளவை கொடுத்தா போதும். இந்த மாதிரி டீஸ்பூனால் ஒரு அளவு கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸு. 2 வயசு பிள்ளைக்கு ஒரு 2 ஸ்பூன் கொடுக்கறதுனால ஒன்றும் இல்லை. இது வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இயற்கையான நல்லா இறைவன் படைத்த நமக்கோட மருந்து தான் இது. நம்மளோட இறைவன் நமக்கு படைத்த ஒரு மருந்து தான் இதெல்லாம். இயற்கையான உள்ள மருந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸை. உங்களுக்கு யாருக்காவது சளி இருந்தால் இதே மாதிரி அரைச்சி சாப்பிட்டு குடிச்சு பாருங்கள், நல்லா குணமாயிடுவேன். இது எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.